ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்வெர்ட்டர் வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் வந்தது. ஸோ இமிடியேட்டாக நாங்கள் வந்து அந்த ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு இதை எப்படி நம்ம செக் பண்ணுறது ஃபஸ்ட்டு அப்படின்றத பார்ப்போம். இன்வெர்ட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக டிஸ்பிளேயில் ஆனே ஆகலை பாருங்கள். ஓகேங்களா, இதில் வந்து சப்ளையும் பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணியிருக்கோம். அப்படியும் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேயில் எதுவுமே காமிக்கல. இல்லை பேட்டரி சைடில் நம்ம செக் பண்ணி பார்த்தோம், டிஸ்டில் வாட்டர் ஏன்னா ஷார்ட்டேஜ் இருக்கான்ட்டு. அதுவும் பார்த்தீங்கன்னா கிளியராக இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக இருந்தது. எடுத்து பார்த்தோம், பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளோட்டோட அந்த ஸ்டிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண்ட் ஆகிருக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து எவ்வளோ லெவல் இருக்குது அப்படின்றத அது காமிக்கல. இல்லைங்களா, இது வந்து நம்ம சர்வீஸ் பண்ணும்போது நம்ம இமீடியட்டாக இதையும் எல்லாமே செட்டாக மாற்றிடலாம். இது ரெண்டு விதமாக நம்ம செக் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிளாம் மீட்டர் எடுத்துக்கலாம். ஓகேங்களா, இதில் பார்த்தீங்கன்னா டிசி வோல்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செலக்ட் பண்ணிட்டேன். ஓகேங்களா, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த மாதிரி வந்து சிம்பிளான டெக்னிக்கான வீடியோ வந்து நம்ம சேனல் அவைலபிளாக இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு வந்து ப்ரோப். இதில் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் ப்ரோப் வந்து நம்ம பாசிட்டிவ் நெகட்டிவ் டெர்மினலில் வச்சுக்கலாம். ஓகேங்களா, டெர்மினல் வச்சு நம்ம செக் பண்ணி பார்ப்போம் இதோட வோல்டேஜ் எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு. ஓகேங்களா, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதோட வோல்டேஜ் வந்து 12 வோல்ட் வரணும். ஓகேங்களா, இப்போ வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளேல காமிக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 0.01 அந்த மாதிரி தான் வோல்ட் வருது. ஓகேங்களா, 1 வோல்ட் தான் வருது. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாக வந்து டெட் ஆகிடுச்சு இந்த பேட்ரி. இல்லை, இதோட ரேட்டிங் பாருங்கள், சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க 12 வோல்ட் 150 Ah பேட்ரி இது. இல்லை, இது வந்து டோட்டலாக வந்து டிஸ்சார்ஜ் ஆனதுனால இதுமாதிரி பவர் ஃபெயிலியர் அப்போ பார்த்தீங்கன்னா கண்டினியூ ரன் ஆகிட்டு டோட்டலாக டிஸ்சார்ஜ் ஆகிடும். ஸோ அதனால் இந்த இன்வெர்ட்டர் வந்து சார்ஜ் ஆகலை. இதில் பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் வந்து ரிலே மூலிமா தான் இந்த இன்வெர்ட்டரே ஆன் ஆகும். பாருங்கள், இந்த இன்வெர்ட்டர் பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் ரிலேயில் தான் ஆன் ஆகும். ஸோ அதுக்கு சப்ளை வராதனால தான் இப்போ வந்து இஷ்யூவு. இல்லை, இதை நம்ம இப்போ என்ன பண்ணோம்னா இந்த பேட்டரி வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு சார்ஜ் பண்ண போகிறோம். சார்ஜ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் கண்டிப்பாக. ஓகேங்களா, ஏன்னா டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள். வெயிட் பண்ணுங்கள் நெக்ஸ்ட் வீடியோக்கு. ஓகேங்களா, தேங்க்யூ.